வெல்கம் டு சுந்தரம்மாள் ரெசிபீஸ். வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மெசேஜ். தோல்வியே வெற்றியின் முதல் படி. வாழ்க்கையில் நம்ம நிறைய வெற்றிகளை பார்த்துருப்போம். ஆனால் ஏதோ ஒரு காரியத்தில் ஏற்பட்ட தோல்வியை குறித்து நம்ம அதிகமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்ம அப்படி செய்யாமல் திரும்பவும் முன்னை விட அதிக உத்வேகத்தோடு நம்ம முயற்சி செஞ்சோம்னா வெற்றி நிச்சயம். ஃபெயிலியர் இஸ் த பெஸ்ட் டீச்சர் டு கேட்ச் த சக்ஸஸ். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை, வெற்றி நிச்சயம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி செய்ய போகிற ரெசிபி சுவையான இனிப்பான பால்பன். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எளிமையாக இதை செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நம்ம இப்போ பார்ப்போம். மைதா மாவு 1/2 கிலோ, பச்சரிசி மாவு 100 கிராம், ஜீனி 100 கிராம், தூள் உப்பு 1 ஸ்பூனு, சமையல் சோடா ஒரு 1/2 ஸ்பூனு, தயிர் 1/4 லிட்டர், பால் 1/4 லிட்டர். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம். மைதா மாவு, அரிசி மாவு, ஜீனி, உப்பு, சமையல் சோடா இப்படி எல்லாத்தையுமே 1 by 1 போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1/4 லிட்டர் தயிர், 1/4 லிட்டர் பால் இதையும் ஒன்றா ஊற்றி கலந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். நல்லா பிசைஞ்ச உடனே இதை இந்த கலவை 2 to 3 hours இது நல்லா ஊறணும். ஊறினா தான் நல்லா சாஃப்ட்னஸ் வரும். குறைஞ்சது 3 மணி நேரம் இதை நம்ம ஊற வைக்கணும். இப்போ 3 மணி நேரம் அது நல்லா ஊறி அந்த மாவு ரொம்ப சாஃப்டாகிடுச்சு. சுட ஆரம்பிக்கலாம். ஒரு இரும்பு கடா தான் நான் இப்போ இதில் வைக்கிறேன். இந்த பால்பன் சுடுவதற்கு தேவையான எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. மைதா கலவையை நம்ம வெறும் கையில் எடுக்கக்கூடாது. அதுக்கு கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி லைட்டாக தேங்காய் எண்ணெய் தண்ணி இதை தயவுசெய்து தண்ணி தொட்டு இதை நம்ம எடுக்கவே கூடாது. தேங்காய் எண்ணெயில் கையில் லேசாக நனைச்சிக்கிட்டு ஒரு வாழை இலையில் அந்த மாவை உருட்டி அப்படி வச்சு வடை மாதிரி தட்டி அதை இப்போ எண்ணெய்க்குள்ளே போடணும். ஒரு 4-5 அதில் போட்டு எண்ணெயில் போட்டு நல்லா சுட்டு எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஜீரா நம்ம ரெடி பண்ணணும். இனிப்புக்காக முதல்ல ஜீனியை போட்டாச்சு. எந்த அளவுக்கு ஜீனி போட்டிருக்கோமோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். அந்த இனிப்பினுடைய ஒரிஜினல் டேஸ்ட்டுக்காக லைட்டாக நம்ம அதில் உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தட்டு ரெடி பண்ணிக்கணும். அதில் ஃபுல்லாக தேங்காய் எண்ணெயை தடவி அந்த தட்டை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம சாதாரண தட்டில் போட்டோம்னா அது ஒட்டிடும் ஜீரா. இப்போ தேங்காய் எண்ணெய் தடவின தட்டில் போட்டோம்னா அந்த ஜீரா அதில் ஒட்டாது. நல்லா நீட்டாக எடுக்கிறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப நீட்டாக இருக்கும். இப்போ ஜீரா கொதிச்சிட்ருக்குது. இப்போ இதை சுட்டு வச்ச பால்பன்னை ஒன்றா எடுத்து நம்ம ஜீராக்குள்ளே போடலாம். போட்டு முன்னையும் பின்னையும் திருப்பி அதை அப்படியே நல்லா கம்ப்ளீட்டாக ஜீரா வடிகட்டி தட்டில் எடுத்து வைக்கணும். இப்போ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சுட்டு வச்ச பால்பன்னெல்லாம் எடுத்து 1 by 1 போட்டு ஜீராக்குள்ளே போட்டு முக்கி அப்படியே எடுத்து தட்டில் வைக்க வேண்டியது தான். இப்போ சுவையான இனிப்பான பால்பன் ரெடி. இது நம்ம மாவு பிசைகிறப்பயே லைட்டாக ஜீனி போட்டிருக்கோம். அதனால் பெரியவங்க சாப்பிட்றதுன்னா வெறும் பால்பன்னை கூட சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இந்த ஜீராவோடு சேர்த்து கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வீட்லேயே நம்ம எளிமையாக அதை நம்ம செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இந்த பால்பன் இனிப்பான தித்திப்பான பால்பன் ரெடி. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.